Hi friends, நீங்க பார்க்குறது பெட் ஸ்கொயர். நான் சமீர். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டாப் 5 சீப் அண்ட் பெஸ்ட் அக்வாரியம் ஃபிஷஸ் ஃபார் பிகினர்ஸ். இப்போ தான் நீங்கள் புதுசாக ஃபிஷ் வளர்க்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். ஃபிஷ்ஷை நான் எப்படி செலக்ட் பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு மெயின்டெனன்ஸ், சைஸ், ப்ரைஸ், பியூட்டி, ஹார்ட்னஸ் இந்த எல்லாத்தையும் வச்சு தான் நான் அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஒரு அடி அடிங்க. அப்போ தான் நான் இந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கணக்கில் வேணா நீங்கள் புள்ளியாக இருக்கலாம். நான் என் தொழில் நான் தான் கில்லி. அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட் வேலையை தான் பார்க்கணும். நான் என் தொழில் பிடிச்சி தான் வந்தேன். ஆனால் இப்போ தொழிலுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்ன பண்ண சொல்றேன். நம்ம லிஸ்ட்டில் 5th பிளேஸ் டிராஃப்ட் கொராமி. டிராஃப்ட் கொராமி பார்த்தீங்கன்னா செம்ம கலரேஷனோட செம்மையாக இருக்கும். அதே நார்மல் கொராமி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர் இருக்காது. மோஸ்ட்லி நார்மல் கொராமியில் ஒயிட்டு, ப்ளூ இதுதான் மோஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த வீடியோவில் பார்க்குறதும் நீங்கள் வந்து டிராஃப்ட் கொராமி தான். டிராஃப்ட் கொராமியில் நிறைய ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். அது வந்து ரெட்டு, ப்ளூ மோஸ்ட்டாக வந்து டிஃபர் ஆகும். உங்களுக்கு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் கலரு. இந்த கொராமியில் என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா அது ஏர் வந்து சர்ஃபேஸ்லேருந்து தான் எடுக்கும். அது வாட்டர்லேருந்து கீழேருந்து எடுக்காது. அதனால உங்களுக்கு மோட்டர் வைக்க தேவையில்லை. இந்த கொராமி பார்த்தீங்கன்னா மேலே சர்ஃபேஸ்லேருந்து ஏர் எடுத்து அது கில்ஸ்குள்ளே வச்சுக்கும். அது ஒருமா கொஞ்சம் கொஞ்சமாக கில்ஸ்லேருந்து வெளியே வந்து ஏர் வெளியிடும். அதை நம்ம தூரத்தில் பார்க்கும்போது பபுள்ஸ் விடுது அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. பபுள்ஸ் இல்லை, ஏர் வந்து வெளியே விடுறதுனால அது வந்து பபுள்ஸாக மாறி வரும். இதோட மேக்ஸிமம் க்ரோத் பார்த்தீங்கன்னா 2 to 3 இன்ச்சு. இதோட டேங்க் செட்டப் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வேணா வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். அது பிளான்டேஷன் டேங்கும் ஓகே தான், இல்லை நார்மலாக அப்படியே டேங்கும் ஓகே தான். லைன் டேங்க் வந்து அவ்வளோவா சூட் ஆகாதுன்னு தான் சொல்லுவேன். நல்லா இருக்காது. நீங்கள் ஸ்மால் டேங்க் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். ஸ்மால் டேங்க் வந்து 1 to 1.5 feet வரைக்கும் ஓகே, நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ஃபிஷ் தான். நீங்கள் கம்யூனலாக போட்டு வளர்க்கலாம். இது வந்து மார்க்கெட்டில் 80 to 100 rupees மேக்ஸிமம் அவ்வளோ வந்து மார்க்கெட்டில் இருக்குது. இந்த விஷயம் நான் முன்னாடியே சொல்ல மறந்துட்டேன். இது வந்து பிளான்டேஷன் டேங்க்லையும் வாழும். ஆனால் என்னென்னா இது வந்து அதிகமாக ஸ்பேஸ் வேணும். அதாவது ஹைட் பண்ண நிறைய ஸ்பேஸ் வேணும். இது வந்து முன்னாடியே சொல்ல நான் மறந்துட்டேன். லிஸ்ட்டில் 4th பிளேஸ் ரெயின்போ ஷார்க். இந்த ரெயின்போ ஷார்க் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா மேலேயே வராது. மிடில் இருக்கும், இல்லைனா பாட்டமில் இருக்கும். மேலே இப்போ ஃபுட்டு எடுக்கணுனாலும் மேலே வராது. இப்போ வந்து அது ஃபுட்டு எடுக்கணுன்னாலும் நம்ம வந்து சிங்கிங் ஃபுட் தான் போடணும். அதாவது இப்போது நம்ம நார்மலாக ஃபுட்டு போட்டோம்னா அது மேலேயே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். நம்ம வந்து சிங்கிங் ஃபுட் போட்டோம்னா, அதாவது நம்ம இப்போ லைவ் ஃபுட்லாம் போட்டால் அப்படியே உள்ளே போயிடும் பார்த்தீங்களா, அதான் வந்து சிங்கிங் ஃபுட். அது போட்டோடனே மிடில் போய் நின்றுக்கும். அது அந்த ஷார்க் வந்து எடுத்துக்கும். இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான் அந்த ஃபுட்டு. இப்போ அந்த சிங்கிங் ஃபுட் போட்டால் தான் அது வந்து எடுக்கும், இல்லைனா அது வந்து ஃபுட்டு எடுக்காது. ஏன்னா மோஸ்ட்லி மேலே வர அது ஃபுட்டு எடுக்கலாம் சிக்காயிடும். சிக்கானா அதான் ஸ்ட்ரெஸ் ஆனால் அது வந்து கலர் வந்து ஃபேட் ஆகும். ஃப்ளவரான் மாதிரியே தான் கலர் ஃபேட் ஆகும். டிசீஸ் சீக்கிரமாக அட்டாக் ஆகும். இது வந்து கலரேஷன் வந்து நல்லா வரும். இப்போ நம்ம வந்து குவாலிட்டியான ஃபுட்டு போட்டால் தான் அதுக்கு வந்து கலரேஷன் நல்லா வரும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இது அவ்வளோவா மெயின்டெனன்ஸ் கூட இல்லை, நார்மல் ஷார்க்கு இது பண்ணுற மாதிரி தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அல்பினோ, அதாவது ஒயிட் கலர் தான் வரும். அது வந்து அல்பினோன்னு சொல்லுவாங்க. நம்ம லிஸ்ட்டில் 3rd பிளேஸ் கப்பீஸ். இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஃபிஷ்ஷு. என்னோடய சைல்டுஹுட்டில் நிறைய வாங்கி வளர்த்துருக்கேன். அதாவது வாங்கி தெரியாமல் சிலது செத்துருக்கு, சிலது வந்து கொடுத்துட்டேன். இப்போது கப்பீஸ் வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு மேல் 2 ஃபீமேல், அப்படி இல்லைனா ஒரு மேல் 3 ஃபீமேல் அப்படி எடுத்துட்டோம்னாலே போதும். ஒரு ரெண்டு பேர் இந்த மாதிரி எடுத்துட்டாலே போதும். நீங்கள் வந்து ஒரு 2 monthsலேயே வந்து நல்ல பாப்புலேஷன் வந்துடும் உங்கள் டேங்க்கில். அதாவது அந்த ஃப்ரைஸை வந்து நீங்கள் நல்லா காப்பாற்றணும், அதுதான் அந்த மெயினு. உங்களுக்கு வந்து ஃப்ரைஸ் வந்து எப்படி காப்பாற்றணும் அப்படி புரிஞ்சிட்டாலே போதும். நீங்கள் ஈஸியாக வந்து நல்ல பாப்புலேஷன் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் சேலும் பண்ணலாம் கப்பீஸ், நல்ல ப்ரீட் கப்பீஸாக இருந்தால். இப்போ வந்து நீங்கள் 1 மேல் 3 ஃபீமேல் வச்சுக்கிட்டிங்கன்னா 15 days to 20 days ஒன்ஸ் வந்து உங்களுக்கு குட்டி வந்துக்கினே இருக்கும். அதாவது 30 to 40 குட்டி வந்துக்கினே இருக்கும். ஏன்னு சொன்னீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபீமேல் குட்டி போடுதுன்னா அடுத்து வந்து 15 நாளுக்கு அடுத்தது அடுத்த செகண்ட் ஃபீமேல் வந்து குட்டி போடும். அதை ஃபஸ்ட்டு ஃபீமேல் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். அதே வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 15 to 20 days கழிச்சு 3rd ஃபீமேல் வந்து குட்டி போடும். அது அப்போ வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். இப்போது இன்னும் 15 days கழிச்சு ஃபஸ்ட்டு ஃபீமேல் வந்து குட்டி போட ஆரம்பிச்சிடும். அந்த ரொட்டீன் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம சேனல்லே கப்பீஸ் பற்றி ஃபுல்லி A to Z இன்ஃபர்மேஷன் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். எல்லாம் நான் மேலே ஐகார்டில் தரேன். அதே மாதிரி தான் குட்டியை காப்பாற்றணும்னு சொன்னல. இப்போது மோஸ்ட்லி குட்டியை வந்து அடி வாங்குறது வந்து வாட்டர் சேஞ்சில் தான். அதுவும் நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். நான் வேணால் மேலே ஐடி கார்டில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். கப்பீஸ் பார்த்தீங்கன்னா யார் வேணால் வளர்ப்பாங்க. அதாவது சின்ன பையனும் வளர்ப்பான், ஒரு காலேஜ் பாய்ஸும் வளர்ப்பாங்க, இல்லை பெரியவங்களும் வளர்ப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஈஸியாக இருக்கணும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும். அதனால
நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸ் கோல்டு ஃபிஷ். இந்த ஃபிஷ்ஷை தெரியாத ஆளே இல்லைங்க. இப்போ வந்து ஹாபிஸ்டாக இருந்தாலும் சரி இல்லை இல்லைனாலும் சரி இது தெரியாத ஆளே இருக்க முடியாது. ஃபிஷ்ஷை நிறைய பேர் வந்து பாட் செட்டப்போ அப்படி இல்லைனா பாண்டு செட்டப் மாதிரி வச்சு சும்மா அழகுக்காக வச்சுப்பாங்க. அதாவது வெளியே தோட்டத்தில் அப்படி எங்கேயாச்சும் வச்சுப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஃபிஷ் எப்படிப்பட்டது பார்த்தீங்கன்னா ஃபீட் போட போட அது சாப்பிட்டுக்கினே இருக்கும். அது பாட்டுக்குன்னு நீ எவ்வளோ தான் போட்டாலும் நான் சாப்பிட்டுனே இருப்பேன்டா அப்படின்ட்டு நீங்கள் போட போட சாப்பிட்டுனே இருக்கும். நீங்களும் சாப்பிடுதுன்னு சொல்லி போட்டுருவீங்க. ஆனால் அதுக்கப்புறமா வேஸ்ட் வந்து கீழே தங்கி தங்கி அது பாக்டீரியா அதிகமாக ஃபார்ம் ஆகிடும். ஸ்மெல் கூட அதிகமாக அடிக்கும். இதுக்கு வந்து ஃபில்ட்ரேஷன் வைக்கிறது மஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அப்படி இல்லைனா கூட நீங்கள் வந்து ஒரு சின்ன டேங்க் வச்சுட்டு ஏர் பம்ப் வச்சுக்கணும். கன்ஃபார்ம் இதுக்கு வந்து சில பேர் வந்து ஏரேஷனே வைக்க மாட்டாங்க. என்ன நினைப்பாங்கன்னா கோராமி மாலி ஃபைட்ரு அந்த மாதிரி நினச்சிட்டு ஏரேஷனே வைக்க மாட்டாங்க. அது சீக்கிரத்தில் செத்துரும். அதுக்குள்ளே வாட்டர் பொல்யூட் ஆகி அதுலேயே செத்துரும். வைக்காதீங்க. இந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெயின்டைன் பண்ணவும் தேவையில்லை. இப்போ நீங்கள் டேங்க் செட்டப் வச்சுட்டு கீழே கிராவல் அப்புறமா ஸ்பாஞ்ச் ஃபில்டர் வச்சுட்டிங்கனாலும் போதும். பக்காவாக இருந்தணும். ஒரு ஷோகேஸ் மாதிரி இருந்தணும் வீட்டில். இப்போ வந்து 8 கோல்டும் 1 பிளாக் கோல்டும் இருக்குதுன்னா வீட்டுக்கு வாஸ்து அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை நீங்கள் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை சும்மா நார்மலாக தான்ப்பா நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் நார்மலாக கோல்டு மாலி அப்படி மிக்ஸ்டாக கூட வளர்க்கலாம். ஆனால் ஃபில்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அப்படி இல்லைனா கூட ஏரேஷன் மஸ்ட்டு. ஏன்னா அது வந்து சீக்கிரத்தில் செத்துரும். நீங்கள் வாட்டர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இது லெஸ் மெயின்டெனன்ஸே இல்லை. நீங்கள் வெறும் ஃபுட்டு போட்டுட்டு மந்த்லி ஒன்ஸ் வாட்டர் சேஞ்ச் பண்ணாலே போதும். இதே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இதில் மெயின் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸே இல்லை. நிறைய பேருக்கு மனசில் வந்து கேள்வி இருக்கும், இப்போது இது ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு. இதே வந்து நீங்கள் ரீட்டைல் ஷாப்ஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அக்வாரியம்ஸ்லாம் போனீங்கன்னா 20 rupees 30 rupees மேக்ஸிமம் 40 rupees இருக்கும். அதான் நார்மல் கோல்டு சொல்கிறேன். அதே நீங்கள் வந்து கொல்லத்தூர் ஹோல்சேல் ஷாப்ஸ்லாம் போனீங்கன்னா 1 piece வந்து 10 rupees 5 rupees மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்கும். 10 rupees 5 rupees. அதே வந்து பார்த்தீங்கன்னா 2 inch 3 inch அளவு அப்படி இருக்கும். அதே நீங்கள் வந்து ஹோல்சேலாக எடுக்கிறீங்க, ஒரு 50 pieces 100 pieces எடுக்கிறீங்கன்னா இன்னும் ₹1. கொளத்தூரில் ஹோல்சேல் ஷாப்பில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ₹1 பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து 50 60 அப்படி எடுக்கணும். 50 100 அப்படி எடுக்கணும். அது வந்து அரோனா ஃபீடிங்காக இல்லை அலிகேட்டருக்கார ஃபீடிங்காக நிறைய பேர் அப்படி எடுப்பாங்க. அப்படி 4-5 பேர் சேர்ந்து எடுத்து வேணால் ஷேர் பண்ணிக்கலாம். அது பெஸ்ட்டான ஐடியாவாக இருக்கும். இப்போ 4-5 பேர் சேர்ந்து 100 பீஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ப்ராஃபிட்டாக இருக்கும். ஓகே, நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பீட்டா ஃபிஷ். இதை நிறைய பேர் வந்து ஃபைட்டர் ஃபிஷ் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து சண்டை போடுறதுனால ஃபைட்டர் அப்படின்னு சொல்லி நல்ல ஃபேமஸ்ஸு. ஆனால் இது உண்மையான பேர் வந்து பீட்டா ஃபிஷ் தான். இந்த ஃபிஷ் வளர்க்க ஒன்றும் 1 feet டேங்க் அதெல்லாம் தேவையே இல்லைங்க. சாதாரண குட்டி ஹார்லிக்ஸ் பாட்டிலோ இல்லை சின்ன பாட்டிலோ வந்து நல்லா கழுவி அது வந்து நல்லா கட் பண்ணி நல்லா வச்சா போதும். இல்லைனா கூட ஒரு சின்ன பவுலு 30 rupees பவுல் தான் இருக்கும். அது சின்ன ஸ்பேஸ் கொடுத்தாலும் அது வந்து ஈஸியாக சர்வைவ் ஆகும். இந்த பீட்டா ஃபிஷ்ஷோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களும் வளர்ப்பாங்க, அதே மாதிரி பெரியவங்களும் வளர்ப்பாங்க. ஒரு 30-40 years அவங்களும் வளர்ப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படிதான். மெயின்டெனன்ஸே இல்லை, சுத்தமாக மெயின்டெனன்ஸே இல்லை. இன்னும் ஸ்கூல் படிக்கிற பையன் கூட வளர்க்கலாம் இந்த ஃபிஷ்ஷை. ஃபிஷ் வந்து செம்ம குவாலிட்டியான ஃபிஷ். ரீட்டைலில் எடுத்தாலும் இல்லை ஹோல்சேலில் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டி பற்றி நான் சொல்கிறேன். 100 to 150 வரைக்கும் மார்க்கெட்டில் கிடைக்குது. செம்ம குட் ப்ரீடு, நல்ல குவாலிட்டி, செம்ம ப்ரீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 to 150. பீட்டா ஃபிஷ்ஷோட அன்னோன் ஃபேக்ட்ஸ் பற்றி நான் இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கேன். வேணா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். மேலே ஐ கார்டு கூட தரேன். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே வேறு ஏதாவது வீடியோ போடணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் ஒரு அடிங்க. அப்போ தான் நான் இந்த வீடியோ போட்டாலும் மேலே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.